தமிழகத்தில் இன்றுடன் மழை முடிவுக்கு வருகிறதான்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். வானிலை அறிக்கை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. மறக்காமல் தமிழ் வெதர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் கடந்த நாட்களில் ஒரு சில மாவட்டங்களில் மழை பதிவாகியது. விருதுநகர், தூத்துக்குடி, திருவண்ணாமலை, திருப்பூர் மற்றும் திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கடந்த நாட்களில் மழை பதிவாகியது. ஆனால் அடுத்து வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். பகல் நேரங்களில் சற்று வறண்ட வானிலை காணப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்று பொறுத்தவரை தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே லேசானது முதல் மிதமான மழையும், சில பகுதிகளில் மிதமான மழை வரை பதிவாக வாய்ப்புள்ளது. நாளை முதல் படிப்படியாக மழை மேலும் குறைந்து வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். தமிழகம் முழுவதுமாகவே நாளை முதல் படிப்படியாக மழை குறைய துவங்கும். கடந்த நாட்களில் கூட ஒரு சில மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பதிவாகி கொண்டுதான் வந்தது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்கும் தமிழகம் முழுவதுமாகவே மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியாது. ஜனவரி 19ஆம் தேதி முதல் வட தமிழக உள் மாவட்டங்களில் பகல் நேரங்களில் வெப்பநிலை கணிசமாக உயரக்கூடும். ஆகவே மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியாது. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலை கரூர் பரமத்தியில் 35.5 டிகிரி செல்சியஸ் பதிவாகியிருக்கு. அதிராம்பட்டினம் 34.8 டிகிரி செல்சியஸ் ஆனது பதிவாகியிருக்கு. வரும் நாட்களில் திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் பகல் நேரங்களில் வெப்பநிலை மேலும் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்றைய வானிலை அறிக்கை நீங்கள் கேட்டீங்க. மறக்காமல் தமிழ் வெதர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள்.